இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஹேந்திரா யுவோ 5.1/DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்னுட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்குங்க. இந்த டிராக்டர் அப்படியே ஷோரூம் பீஸுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 35 ஹவர் தாங்க ஓடி இருக்குது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இந்த டிராக்டர் இது வரைக்கும் வயலையே இறக்காத டிராக்டருங்க. ரொட்டவேட்ரு, கலப்பை, டைலரு எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. வெறும் உங்களுக்கு ரோட்டில் மட்டும் புதுசாக எடுத்து அப்படியே வச்சுருக்காங்க. ஷோரூம் பீஸுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தாங்க. ஹூக்கு பெட்டு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குங்க. இது வரைக்கும் டாப்பு ஃபிக்ஸ் பண்ணவே இல்லைங்க. வண்டி வந்து டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு பேலருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. பேக் டயரோட சைஸ் உங்களுக்கு 14 சைஸு டயருங்க. உங்களுக்கு வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 35 ஹவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸு கிடையாதுங்க. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம அக்ரிடெக் சேனலை இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரிடெக் டீமு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மஹேந்திரா யுவோ 5.1/DI இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செங்கோடில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,25,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லோன் வேணாலும் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இதோட காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.